தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் 23வது அதிகாரத்தை தொடர்ந்து நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம், தியானிக்கிறோம். இன்றைக்கு நாம் 3வது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். என் ஆத்மாவை தேற்றி தமது நாமத்தின் நிமித்தம் நீதியின் பாதையிலே என்னை நடத்துகிறார் என்று தாவீது இங்கே பாடுகிறதான ஒரு வசனத்தை நான் பார்க்கிறோம். எவ்வளவோ நெருக்கங்கள் தாவீதுக்கு வந்தது. அப்படி இருதயம் உடைகிறது, இளைப்பாறுதல் இல்லாமல் சோர்ந்து போயிருக்கிறதான ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். அப்போதும் கூட ஆண்டவரை முற்றிலுமாக நம்பி விசுவாசம் உள்ளவனாக இந்த பாடலை பாடி தேவனை மகிமைப்படுத்துகிறார். என்னை தேற்றுவார், அவருடைய நாமத்தின் நிமித்த நீதியின் பாதையிலே என்னை நடத்துவார் என்று உறுதியாய் ஆண்டவரை பற்றி கொண்டு ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதை நான் பார்க்கிறோம். என்றொரு வசனத்தை நான் பார்ப்போம். மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நம்முடைய கவலைகள் எல்லாமே உலகத்தை குறித்ததான ஒரு கவலை தான். நாம் எதில் கவலைப்படுகிறோம்? உலகத்தை குறித்தும் உலக பொருட்களை குறித்தும் நாம் அதிகமாக கவலைப்படுகிறது. நம்முடைய ஆத்மா சோர்ந்து போகிறது. ஆனால் இங்கே தாவீதை குறித்து பார்க்கும்போது ஆண்டவரை மகிமைப்படுத்தி, எனக்கு இருக்கிறார், அவர் என் ஆத்மாவை தேற்றுவார், நீதியின் பாதையில் என்னை நடத்துவார் என்று சொல்லி ஆண்டவர் மேலே பற்றுதலாக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. துயரங்கள் என்னை தேற்றுகிறார், துயரங்களை மறக்க செய்கிறார், மகிழ்ச்சியாக என்னை மாற்றுகிறார், பலவீனத்தில் பலனை தருகிறார், பாவத்திலிருந்து என்னை பரிசுத்தமாய் மாற்றுகிறார், வழி தெரியாமல் திகைக்கும் என்னை சரியான வழியிலே நடத்துகிறார் என்று சொல்லப்படுகிறது. நீதியின் வழியிலே நாம் நடத்தப்படுகிறோம், நியாயத்தின் பாதையிலே நாம் நடத்தப்படுகிறோம். கூடர்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிறார், தெரியாத பாதையிலே அழைத்து இருளை வெளிச்சமாகவும் கோணலை செவ்வையாகவும் மாற்றி கடைசி வரையும் கைவிடாத இருக்கிற நம் தேவனாக இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆத்துமாக்களை தேற்றி அவருடைய வசனத்தினால் ஆற்றி நீதியின் பாதையிலே நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தருக்குள்ளே நாம் பலப்பட்டு ஆண்டுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம்.